எனக்கு பொரியல்ல போட்டியா? அதெல்லாம் போட்டிருக்காங்க. ஏய் அப்பலாம் சொல்லாத. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்னைக்கு காலையிலேருந்து நாங்கள் வந்து vlog எடுத்துட்ருக்கோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 10:30 ஆகுது. இங்கே சரண்யா வந்து எனக்காக பிரெட் டோஸ்ட் வந்து பண்ணிட்டுருக்கோம். டோஸ்ட் இல்லை, சும்மா சாண்ட்விச் மாதிரி சீஸ்லாம் வச்சு. மயனைஸ் இருக்கா? அதான் இருக்கு மயனைஸ். ராவணியாக்கு வந்து சீஸ் ரொம்ப பிடிக்கும். அவ வெயிட் கெயின்கான ரீசனா சொல்லிட்டேன். ஏய் அப்பெல்லாம் சொல்லாத, நான் ஒன்றும் சீஸ் எல்லாம் சாப்பிடல. ஆக்சுவலாக சீஸும் சாப்பிடலாம், குட் ஃபேட் வந்து எடுத்துக்கலாம். நீ அதுக்காக வந்து நீ வெயிட் லாஸ்ல இருக்கன்னு வந்து கொஞ்சம் கூட ஃபேட் இதுவே எடுத்துக்கூடாதுன்னா கிடையாது. நெய் சாப்பிடலாம், சீஸ்லாம் வந்து சாப்பிடலாம். ஆக்சுவலா அப்படி சொல்றேன். எங்க நம்ம சீசனிங் வச்சிருப்பியா? ரசப்பொடி சீசனிங். ஆக்சுவலா ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருந்தாங்க, ரசத்துல வந்து இதை போட்டு பாருங்க அவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு. நான் சொன்னேன்ல, சொல்லியிருந்தாங்க. ரசத்துக்கு வந்து ஆமா, ஏன்னா அது நிறைய டிஷ்ஷஸ்ல வந்து யூஸ் பண்ண மாட்டோம், வாங்கி வச்சுட்டு அப்படியே இருக்கும். நீ வந்து ஹெர்பல் ரசம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு இட்டாலியன் ரசம் மாதிரி இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நீங்க வந்து இந்த ரசத்துல போடலாம். நம்ம சப்ஸ்கிரைபரே சொல்லிட்டாங்க, அதனால நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இட்டாலியன் சீசனிங் ரசம். மயனைஸ் போடுறோம் நாங்க. இதுவே நீ சீஸ் மயனைஸ் வாங்கி வச்சுக்கலாம், சீஸ் தனியா வாங்க வேணாம். இல்ல இருக்கு, அதுவும் இருக்கு. அது போடு. இதுதான். இது வந்து சீஸ் அண்ட் சில்லி ஸ்ப்ரெட்டே இருக்கும். நீங்க தனியா சீஸ் வாங்க வேண்டாம். இதுலயே உங்களுக்கு சீஸும் இருக்கும். இது வந்து நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா வழிச்சு வச்சிருக்கீங்க. ஒண்ணுமே இல்லையே, வழிச்சு வச்சிருக்கீங்க. உருளைக்கிழங்கு பொரியல்ல போட்டியா? அதுலதான் போட்டிருக்க. ஆனால்தான் இவ்வளவு காலியா இருக்கு. உருளைக்கிழங்கு பொரியல்ல தானே போட்ட? மானம் கேட்டவள. பேக்ரவுண்ட்ல இருந்து நாங்க போய் இப்ப வந்து vlog எடுக்க போறோம். இனிமே சரண்யா வீட்ல நாங்க வந்து ஒரு பேக்ரவுண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து இப்ப போய் நாங்க vlog பிரைட்டா இருக்கா? என்ன பண்ண? தூங்கிட்டே இருந்தியாரு? நேத்தெல்லாம் குளிக்கல, இன்னைக்கு தான் குளிச்சேன். அட கருமமே, உடம்பு சரியில்லப்பா. திடீர்னு உடம்பு பிரைட்டா இருக்கா? அவ மூஞ்சி எப்பயுமே சைனிங்கா இருக்கும். இல்ல திடீர்னு என்னன்னு தெரியல, பயங்கர கோல்டு. திடீர்னு ஒரு தலைவலி, திடீர்னு ஒரு கோல்டு. இப்ப எல்லாருக்கும் அந்த மாதிரி வருது, திடீர் தலைவலி, திடீர் கோல்டு எல்லாம் வருது. அதனால ரொம்ப வெளியெல்லாம் போகாம அவாய்ட் பண்ணுங்க தயவு செஞ்சு. ஏன்னா இந்த ஸ்ப்ரெட் வந்து இது எவ்வளவு சிவியரா இருக்குன்றதே இன்னுமே ஒண்ணுமே தெரியல. ரொம்ப பயமா இருக்கு. ஒரு நாள் ஜாஸ்தி ஆகுதுன்றாங்க, ஒரு நாள் வந்து கம்மி ஆகுதுன்றாங்க. எதுனால வந்ததுன்னா தெரியல. ஒரு மாதிரி பயங்கர ஹெட்டேக். ஆனா ஷியோரா ஒமிக்ரான் கிடையாது. ஏன்னா நாங்க வெளியே போல. இல்ல அதுக்கப்புறம் கிளிப் போட்டுட்டு வந்தா என்ன என் ஹேர் இப்படி இறங்கி போய் அசிங்கமா இருக்கு. இங்க கிடக்கு டைம். ஓகே, அவசர அவசரமா அது கீழே வந்துடாது. மெதுவா பாருங்க சீசனிங் எப்படி கொட்டுறா பாருங்க. பிரெட் வந்து இப்போ சீஸ்லாம் போட்டு ரெடியாக இருக்குது. அதை அப்படியே டோஸ்ட் பண்ணி கொடுக்க வேண்டியதான். அது கோதுமை பிரெட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது சாப்பிட்டு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஒயிட் பிரெட் டேஸ்ட்டே பிடிக்காது. இந்த வீட் பிரெட் சாப்பிட ஆரம்பிச்சதுலேருந்து இந்த ஒயிட் பிரெட் டேஸ்ட்டே எனக்கு பிடிக்காம போயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் நார்மலாக ஜாம் தடவி சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எங்கேயாவது ட்ராவல் போகிறோம், இல்லை எங்கேயாவது கோயிலுக்கு அந்த மாதிரி போகிறோம் அப்படின்னா நம்ம கையில் இந்த மாதிரி வாங்கிட்டு போயிடலாம் ஒரு பிரெட் பேக்கெட்டு ஜாமு. ஸோ இது வந்து நான் எப்போது வாங்கிட்டு போனேன் அப்படின்னா, ஒரு தடவை நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ செம்ம பசி, 2 பிரெட் பேக்கெட்டும் ஜாமும் வந்து வாங்கி போட்டுட்டு போனோம். அவ்வளோ பசியில் அவ்வளோ அமிர்தமாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. அதுலேருந்தே வந்து அந்த வீட் பிரெட்க்கு பைத்தியம் ஆயாச்சு, அடிக்ட் ஆயாச்சு. ஸோ அப்போ வந்து ரோஸ்ட் பண்ணி அவளுக்கு கொடுக்கலாம். பாவம் பசி அப்படின்னா கடகடகடன்னு செஞ்சு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து சமையல் என்ன அப்படிங்கிறது இனிமேல் தான் யோசிக்கணும். காய்கறிலாம் ஒன்றும் இல்லை, போய் வாங்கிட்டு வந்து தான் சமைக்கணும். இன்னைக்கு அவங்களும் வீட்டில் இருக்காங்க, லாவிமாவும் இருக்கா, அதனால ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணலாம். Toast ready. Paladanya. ஏய் இந்த இடத்துக்கு கொண்டு போய் சாப்பிட.
போதுமா இன்னொன்று போடும்? லாவண்யா வந்தாலே அவகிட்ட தான் அவன் ரொம்ப இருப்பான். என்கிட்ட வந்து வரவே மாட்டான், என்னை கண்டுக்கவே மாட்டான். அம்மா வந்து தேடவே மாட்டான். ஏன்னா லாவண்யாவோட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டான். அவள் வந்துட்டு போனாலும் ஒரே அழ ஆரம்பிச்சிடுறான் இப்போல்லாம். ஸோ அதனாலேயே லாவண்யா வந்து அடிக்கடி பார்க்க வந்துட்டுருக்கா. ஸ்டே பண்ணுற மாதிரியும் வருவா, இல்லாட்டினா கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அவனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவாள். ஸோ இப்போ வந்து என்னோடய வேலைகள் கொஞ்சம் பாக்கி இருக்குது, அதெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா தக்ஷுக்கு வந்து நான் இப்போ வெயிட் கெயின் ப்ராசஸில் இருக்கேன். அதனால் இப்போ வால்நட்ஸ், பாதாம், அப்புறமா பிஸ்தா அதெல்லாம் வந்து வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். அவனுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட், அதுக்கப்புறம் நடுவில் ஒரு 11:30க்கு அந்த மாதிரி கொடுப்பேன், லஞ்சுக்கு முன்னாடி. ஸோ அதுக்கு தான் நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து அவல், கொஞ்சம் லேஸ் அவல் இருக்கும் இல்லையா, அது வந்து கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சா போதும். இது வந்து நல்ல வெயிட் கெயின் கொடுக்கும். அரிசியே நம்ம கொடுத்துட்ருக்காமல் கொஞ்சம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நான் இது வந்து ஈவினிங் டைம்லேயும் கொடுப்பேன், இந்த மாதிரி மிட் மார்னிங்லேயும் கொடுப்பேன் நான். அவள் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஊறணும், அப்புறம் தான் வந்து நம்மளால் ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஏன்னா நட்ஸும் வந்து நல்லா ஊறி நல்லா கிரைண்ட் ஆகணும். அதனால் நான் நல்லா ஊற வச்சுட்டேன் சுடு தண்ணியில். ஸோ இப்போ அந்த கேப்பில் வந்து கொஞ்சம் நான் ஃபில்டர் காஃபி குடிக்க போகிறேன். காஃபி வந்து நான் ரெகுலராக எடுத்துக்கிறது இல்லை, என்னைக்காவது தலைவலிக்குது அந்த மாதிரி டைமில் தான் நான் எடுத்துப்பேன். சுகரும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துப்பேன். அதாவது கம்ப்ளீட்டாக சுகரும் வந்து அவாய்ட் பண்ண முடியல. ஏன்னா அந்த மாதிரி டயட்டும் என்னால் சுத்தமாக இருக்க முடியாது. ஏன்னா எல்லாமே நான் எடுத்துக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக தான் எடுத்துப்பேன். நான் வந்து என்னோடய டயட்லேயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நான் வந்து சீக்கிரமாகவே பிசிஓடி டயட் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ லாவண்யாவும் வந்து வெயிட் கெயின் ப்ராசஸில் இருக்கா, அவளும் வந்து கூடிய சீக்கிரம் போடுவாள். ஏன்னா அவள் ஷூட் பண்ணிகிட்ருக்கா, அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ இப்போ ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நட்ஸும் வந்து நல்லா ஊறிடுச்சு உங்களுக்கு சுடு தண்ணியில் போட்டதுனால. ஸோ நான் அந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணாமல் அதோடு சேர்த்து தான் அரைக்க போகிறேன். சுடு தண்ணியில் போட்டதுனால உங்களுக்கு இந்த பாதாமோட அந்த தோல் வந்து ஈஸியாக வந்துடும். வால்நட்ஸ் வந்து அவ்வளோ நல்லது குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு. ஸோ நான் இது வந்து சேர்க்கறதுக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நட்ஸ்லாம் வந்து நான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் உங்கள் குழந்தைக்கு கொடுக்குறதா இருந்தீங்க அப்படின்னா ஒரு தடவை உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. ஃபஸ்ட்டு நட்ஸை வந்து நான் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவள் சேர்க்குறேன். ஏன்னா ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு அரைக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு அரைப்படாது. அதனால் அவள் வந்து அரைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, நம்ம அப்படியே தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கேஸில் வச்சு கரைச்சாலே இதாகிடும். ஸோ எனக்கு வந்து குழந்தைக்கு கொஞ்சம் நல்லா குழைவாக கொடுக்கணும், அந்த மாதிரி தான் நான் கொடுத்து பழக்கிட்டேன். அதனால் நான் கொஞ்சம் அரைச்சி தான் வந்து கொடுக்குறேன். இது உங்களுக்கு ஈஸியாக அவனுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்போ வந்து பால்லாம் அவனுக்கு நான் சேர்க்குறதே இல்லை, பேக்கெட் பால்லாம் நான் வந்து கொடுக்கறதில்ல. அதனால் டேஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். இதுவே உங்களுக்கு அரைச்சதுனால நல்லா கெட்டி ஆகிடும். நாட்டு சக்கரை சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கலர் கொடுக்கும், வெள்ளையாக இல்லாமல். வாசனைக்கு வந்து நான் கொஞ்சம் நெய், அதுக்கப்புறம் ஏலக்காய் அதெல்லாம் சேர்க்குறேன். பால் வந்து நீங்கள் உங்கள் குழந்தைக்கு சேர்த்து கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். நான் வந்து ஆட் பண்ணல, இதுவே உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம அவல் பாயசம் பண்ணுவோம் இல்லையா, சேம் அதே மாதிரி தான். அதுக்கு அரைக்க வேணாம், இதுக்கு அரைச்சி நம்ம குழந்தைக்கு கொடுக்குறோம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். மித்தன் குட்டி வந்து இங்கே பயங்கரமாக டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கான். எந்த காம்படிஷனும் இல்லை, அவனோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் அவன் வந்து கற்றுக்கிறான். நான் வந்து அவனை எல்லோ கிளாஸில் போட்டிருக்கேன். அதனாலே அவனுக்கு வந்து மியூசிக்கு, டான்ஸு, அதுக்கப்புறம் ஆர்ட் அதெல்லாம் வந்து பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இப்போது என்னால் வந்து இப்போ வெளியில் கிளாஸ்லாம் எதுவும் சேர்க்க முடியலைங்கிறதுனால லாவணி அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன், எல்லோ கிளாஸ் பற்றி. ஸோ எனக்கும் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா வீட்டிலே வந்து ஆன்லைன் கிளாஸ்லேயே எனக்கு எல்லாமே நமக்கு ஃப்ரீயாக சொல்லித்தராங்க அப்படிங்கிற போது அதை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா. அதனால் ஸோ இங்கே வந்து எனக்கு மற்ற வேலைகள்லாம் இருக்குது. ஏன்னா இட்லிக்கு ஊற போடணும், சுண்டலுக்கு ஊற போடணும். இப்போ வந்து நான் தக்ஷுக்கும் சரி மித்துனுக்கும் சரி இப்போது புதுசாக வந்து டயட் வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். புதுசானா ஏற்கனவே வந்து கொடுக்குற ஃபுட்டு தான், எக்ஸ்ட்ராவாக வந்து 2 பேருக்குமே கொஞ்சம் வெயிட் கெயின் பண்ணுறதுக்கான ப்ராசஸில் இறங்கியிருக்கேன். அது வந்து நான் என்னென்ன கொடுக்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு கம்ப்ளீட்டாக சொல்கிறேன்.
கமெண்ட்ஸில் வந்து ஒரு 2-3 பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் சரண்யா நீங்கள் வீடியோவே ரெகுலராக போட மாட்டேங்கிறீங்க, vlog பண்ணுறதையே ஸ்டாப் பண்ணிட்டீங்களா, லாவண்யா தான் போட்டுட்ருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ போடக்கூடாது அப்படின்லாம் இல்லை, நான் வந்து ஒரு பெரிய ப்ராசஸில் இருந்தேன். என்ன அப்படின்னா, தக்ஷுக்கு வந்து ஃபீடிங் ஸ்டாப் பண்ணிட்டேன். எப்படி வந்து நம்ம பால் கொடுக்கறது ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி நிறுத்துறதும் வந்து ஒரு கட்டத்தில் ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்கணும் இல்லையா, அதனால தான் வந்து நான் வீடியோஸ் கண்டினியூஸாக போட முடியல. ஏன்னா ஃபீடிங் ஸ்டாப் பண்ணும்போது நமக்கு ஜுரம் இருக்கும், தலைவலிக்கும், ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணேன். எனக்கு அம்மா லாவண்யா மாற்றி ஹெல்ப்புக்கு இருந்ததுனால இப்படியோ ஸ்டாப் பண்ணிட்டேன். நான் என்னென்ன பண்ணி ஸ்டாப் பண்ணேன் அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு தனியாக டீட்டெயிலாகவே போடுறேன். ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு ப்ராசஸ் அது. நான் அது வந்து உங்களுக்கு சொல்கிறேன் இன் ஃப்யூச்சர் vlogsல. உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். எதுக்கு அப்படின்னா, மிதுனுக்கும் தக்ஷுக்கும் கொஞ்சம் பெப்பரும் உப்பும் போட்டு கொடுப்பேன். அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கொடுத்தேன் அப்படின்னா மிதுனும் வந்து விரும்பி சாப்பிடுவான். ஸோ இது ஒரு 4-5 விசில் விட்டால் இது ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே சமையலுக்கு வந்து ரெடி பண்ண போகிறேன். நான் இப்போ ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிட்றது என்ன அப்படின்னா, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அதுக்கு வந்து புளி ஊற போட்டிருக்கேன். ஸோ எனக்கு ஃபேவரட். அப்படி எங்கள் வீட்டில் என் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் வந்து எப்போ வந்தாலும் இந்த குழம்பு செஞ்சு கொடுத்துருவேன். ஸோ இந்த தடவை வந்தான், ஆனால் வந்து என்னால் செஞ்சு கொடுக்க முடியல, மிஸ் பண்ணிட்டேன். நான் எப்போ இது பண்ணாலுமே நான் அவனை தான் நினச்சிப்பேன். அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கே வந்து உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. தக்ஷு வந்து அவங்க அப்பாவோட விளையாடிட்டுருக்கான். மிதுன் குட்டி வந்து அவனோட வேலையை பார்த்துட்ருக்கான். சார் வந்து டான்ஸ் ஆடி டயர்டாகி டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கத்திரிக்காய் சின்னதாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பூச்சி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணிக்கலாம். நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 4ஆக கட் பண்ணிப்பேன். கத்திரிக்காயில் வந்து நிறைய ரெசிபீஸ் நம்ம ட்ரை பண்ணலாம். சாம்பார், அப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அப்புறம் பெரிய கத்திரிக்காய் இருந்துச்சு அப்படின்னா அதை சுட்டு நம்ம தொகையல் மாதிரி செய்யலாம். ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பே டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணலாம், ஸ்டஃப் பண்ணி பண்ணலாம். நான் வந்து ஸ்டஃப் பண்ணி பண்ண மாட்டேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த தடவை வந்து இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஜாஸ்தி போட்டிருக்கேன். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அடுத்தது வந்து சுண்டல், ஈவினிங் சுண்டலுக்கு வந்து பச்சை பட்டாணி போடுறேன். இது வந்து நானும் கொஞ்சம் ப்ரோட்டீன் ஃபுட் எடுத்துக்கிறேன். இது வந்து மிதுனுக்கு, எனக்கும் தக்ஷுக்கு, அவங்களுக்கும் வந்து சுண்டல் டெய்லியுமே நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்றது தான் ஸ்நாக்ஸ் மாதிரி. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு வந்து பச்சை பட்டாணி போட்டிருக்கேன். குழம்புக்கு வந்து ஃபஸ்ட்டு மசால் வறுத்துக்கலாம். தனியா 2 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், வெள்ளை எள்ளு ஒரு 1/2 டீஸ்பூன், அப்புறமா மிளகு, சோம்பு, சீரகம், வரமிளகா 4, பட்டை ஒரே ஒரு துண்டு பட்டை போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த வாசனை வரும். ஸோ இந்த மாதிரி பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. ஸோ இதில் வந்து நான் எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ட்ஸ் இந்த தடவை வந்து பட்டை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கிறதுனால தேங்காயும் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 மூடிக்கும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது தேங்காய். ஸோ அதை வந்து சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி வச்சாச்சு. இப்போது எண்ணெய் கத்திரிக்காய்க்கு ஃபஸ்ட்டு நம்ம நல்லெண்ணெயில் தான் இது கம்ப்ளீட்டாக பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காவை, நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் முதல்லலாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து உப்புலாம் போடாமல் வதக்கி எடுத்துப்பேன். ஸோ அதில் வந்து காரம் உப்புலாம் சேர்க்காமல் கொஞ்சம் ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் இதுக்கு மட்டும் தனியாக உப்பு காரப்பொடி போட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ அப்போ தான் இதுலேயும் வந்து நமக்கு உப்பு இறங்கும். ஏன்னா இந்த வறுத்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக தான் நம்ம சேர்ப்போம். அதனால் உப்பு வந்து பத்தாமல் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் இப்போ இந்த மாதிரி உப்பு காரப்பொடி போட்டு வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதே கடாயிலே வந்து நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு 2 வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயத்துலேயும் நீங்கள் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறமா 2 தக்காளி பழம், பூண்டு, சின்ன தக்காளியாக இருந்ததுனால 2 எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா அதை வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ புளி வந்து கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்டேன். ஸோ புளி வந்து நீங்கள் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி ஜாஸ்தி சேர்க்கறதுனால புளி கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம், இல்லாட்டி ஓவராக புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பாருங்கள், புளி தண்ணி நல்லா ராஸ்மெல் போக நல்லா அந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன்.
சாம்பார் பொடி வந்து ஒரு 2 டீஸ்பூன் கிட்ட நான் வந்து சேர்க்குறேன். ஏற்கனவே வந்து மசாலையும் நம்ம காரப்பொடி காரம்னா வரமிளகா வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் சாம்பார் பொடி பார்த்து கம்மியாக போட்டுக்கோங்க, ஏன்னா ஓவராக காரமாயிடும். இப்போ இந்த மசால் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து அப்படியே போடாமல் நான் கொஞ்சம் தண்ணியை கரைச்சி இந்த மாதிரி கொஞ்சம் நீர்க்க சேர்த்துக்கிறேன். ஸோ இது ஊற்றுனீங்கனாலே அந்த குழம்பு வந்து நமக்கு அந்த கெட்டித்தன்மை பட்டுரும், இந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். வேறு எதுவும் நம்ம இதுக்காக கலக்க வேணாம், கெட்டித்தன்மைக்காக. பாருங்கள் நல்லா கெட்டியாயிடுச்சு. கொஞ்சம் நீர்க்க இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி கிரேவி கன்சிஸ்டன்டில் இருந்தால் தான் உங்களுக்கு சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அந்த மசாலாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறமா நான் அந்த வறுத்த கத்திரிக்காவை அப்படியே சேர்த்துட்டேன். இதுக்கு மேலேயும் கொஞ்சம் நீங்கள் நல்லெண்ணெய் சேர்க்கலாம். கம்ப்ளீட்டாக வந்து நான் நல்லெண்ணெயிலேயே தான் செஞ்சுருக்கேன். அது அப்போ தான் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதுவும் சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பட்டை, சோம்பு, சீரகம்லாம் கொஞ்சம் தூக்கலாக போட்டு தான் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு சைட் டிஷ் வந்து ப்ரொக்கோலி ஃப்ரை மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. ப்ரொக்கோலி வந்து நம்ம ரொம்ப வேக வைக்கணும்னு இல்லை, ஒரு 2 நிமிஷம் சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சா போதும். அப்போது இது ரெடி ஆகிடுச்சு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ப்ரொக்கோலி வந்து ஸ்டிர் ஃப்ரை மாதிரி பண்ண போகிறேன். ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி அதை நல்லா வதக்கிட்டு ப்ரொக்கோலியை அப்படியே சேர்த்துட்டேன். ஒரே ஒரு பூ ப்ரொக்கோலி தான். ஸோ இது வந்து நீங்கள் லைட்டாக ஒரு 2 மினிட்ஸ் சுடு தண்ணியில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா போதும். ரொம்ப வந்து இது பாயில் ஆகணும்லாம் இல்லை. இதில் தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு வந்து நீங்கள் காரப்பொடியும் போட்டுக்கலாம், இல்லை பெப்பர் பொடியும் போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ட் வந்து நான் ட்ரை கார்லிக் போடுறேன். ஸோ இது வந்து என்கிட்ட இருக்குது, அதனால் போடுறேன். நீங்கள் பூண்டும் அப்படியே வந்து உரித்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட அந்த இட்டாலியன் சீசனிங் இருக்குது, ஸோ அதுவும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். எனக்கு என்னமோ தெரியல, இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த இட்டாலியன் சீசனிங். அதனாலே இந்த மாதிரி டிஷ்ஷஸ்க்கெலாம் நம்ம சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம டிஷ் அவுட் பண்ணிடலாம். ஸோ நான் எப்பயுமே எடுத்துக்கிற குவான்டிட்டி 1 கப் ரைஸோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அதுக்கப்புறமா ப்ரொக்கோலி ஸ்டர் ஃப்ரை. ஸோ என்னோடய மீல் லன்ச் வந்து எவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப அப்படியே வந்து எச்சி ஊறும் நாக்கில், அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கிரேவி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, நீங்கள் இன்னும் வெயிட் லாஸில் தான் இருக்கீங்களா, போதும் சரண்யா, அதுக்கு மேலே குறைக்காதீங்க, இதுவே கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ வந்து வெயிட் லாஸில் வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னோடய டயட் வந்து நான் கரெக்டாக எடுத்துகிட்ருக்கேன். அதிகமாகவும் சாப்பிடல, கம்மியாகவும் சாப்பிடல. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வெயிட்டு குறைச்சிருக்கோம். ஸோ நான் வெயிட் வந்து குறைஞ்சதுனால எனக்கு நிறைய வந்து ப்ளஸ் இருக்குது. ஏன்னா அந்த கால்வலி கண்டினியூஸாக இருந்தது, அதெல்லாம் கம்மியாயிடுச்சு. நான் இப்போ வந்து ஹெல்தி டயட்டில் தான் இருக்கேன். நிறைய வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ்லாம் நான் சாப்பிட்டுட்ருக்கேன். அதனால் என்னோடய வெயிட் வந்து பேலன்ஸ்டாக இருக்குது. லாவண்யாவும் வந்து சீக்கிரமாகவே வெயிட் கெயின் எப்படி ஆனா அப்படிங்கிற வீடியோ போடுவா. ஏன்னா நிறைய பேர் கண்டினியூஸாக அவள்கிட்டையும் கேட்டுட்ருக்கீங்க, அவள் ஷூட் பண்ணிகிட்ருக்கா. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ சீக்கிரமாக வரும் உங்களுக்கு. பாய் பாய். இவ்வளோ நேரம் என்கிட்ட வந்து அம்மா கிட்டே ஒட்டிகிட்டு இருந்தான், இப்போ வந்து என்கிட்ட வரான். பாய் பாய் சப்போ, பாய் சப்போ. இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீடியோ வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்க அப்படின்னா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.